கர்த்தாவே, உம்முடைய வசனம் சகலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபிரேயர் 11 அதிகாரம் 16 வசனம். அதையல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே விரும்பினார்கள். தேவன் எண்ணப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு, தேவன் அவர்களுடைய தேவன் என்று எண்ணப்பட வெட்கப்படுகிறதில்லை. இந்த எபிரேயர் 11 அதிகாரத்தில் விசுவாசத்தின் மேன்மை, விசுவாசத்தினால் கிடைக்கும் ஆசீர்வாதங்களை குறித்து விவரமாக எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்திற்கு உதாரணமாக ஆபேல், ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு போன்ற வேத பக்தர்களை குறித்து சொல்லுவதோடு மட்டுமல்லாது, அதிலும் சிலருடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், அவர்கள் தங்களுடைய ஜீவிய காலத்தில் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை காணவில்லை. ஆனாலும் அவர்கள் தூரத்திலே அதை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு, கர்த்தர் நிச்சயமாகவே வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்று இந்த உலக பயணத்தை முடித்து கடந்து போனார்கள். அவர்களுக்காக தேவன் வைத்திருந்ததை அவர்களுடைய சந்ததியார் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் தாங்கள் விட்டு வந்த தேசத்தை விடவும் பரம தேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் என்று எண்ணப்பட வெட்கப்படுகிறதில்லை. அவர்களுக்காக ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரே. பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவிய காலத்தில் எல்லா கடினமான சூழ்நிலைகளின் மத்தியிலும் விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது, கர்த்தர் அளவற்ற ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து நம்மை உயர்த்துவார். ஆகையால் கர்த்தரையே சார்ந்து கொண்டு முன்னடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருந்து வளரும்படிக்கு உம்முடைய கிருபையையும் பலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.